ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆனந்தி பாண்டியன் சேனலில் இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாஷிங் மிஷினு க்ளீனிங் வீடியோ தான். ஃப்ரண்ட் லோடு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். என்னோடது எல்ஜி கம்பெனி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி க்ளீன் பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்போதுமே 3 மந்த்துக்கு ஒன்ஸ் தான் க்ளீன் பண்ணுவேன். இப்போ கொரோனா லீவுக்காக எங்கள் ஊருக்கு போயிட்டு 2 மந்த் ஆச்சு. அதுக்கப்புறம் ஊருக்கு வந்து இப்போ தான் க்ளீன் பண்ண போகிறேன். வாங்க எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். அந்த கார்னர் லப்பரில் முடி ஏதாவது இருந்ததுன்னா அதில் தங்கிடும். லிக்யூடு ஊற்றுற இடம், கம்ஃபர்ட் ஊற்றுற இடம், பவுடர் போடுற இடம் எல்லாம் சுண்ணாம்பு பிடிச்ச மாதிரி ரொம்ப அழுக்காக இருக்குது. 2 மந்த்து கழிச்சு வந்ததும் ரொம்ப டஸ்ட்டாக அழுக்காக இருந்தது வாஷிங் மிஷினு. சரி க்ளீன் பண்ணுறேன், அப்படியே வீடியோவும் எடுத்து போகலான்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுத்தேன். பாருங்கள், ரொம்ப சுண்ணாம்பு தண்ணி எங்களோடது, அதனால் அடிக்கடி க்ளீன் பண்ணோம். பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. உள்ளுக்கும் பாருங்கள் ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. அதை கழட்டி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு அந்த வாஷிங் மிஷினோட கீழே அந்த கார்னர்லேயும் ஓப்பன் பண்ணி வாங்க காட்டுறேன். அந்த சின்ன டியூபு மாதிரி இருக்கிறதுல தான் தண்ணி இருக்கும். கரண்ட்டு பாதிலே ஓடிட்டு இருக்கும்போது நின்றுச்சுன்னா உள்ளுக்கு துணியும் இருக்கும் தண்ணியும் இருக்கும். அப்போ ஓப்பன் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த டியூபை இழுத்துட்டு அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா வாஷிங் மிஷினில் இருக்கிற தண்ணியெல்லாம் கீழே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வாஷிங் மிஷினை ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகும். பாருங்கள் அதில் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குதுன்னு. கொஞ்சம் நல்லா இழுத்த மாதிரி இழுத்திங்கன்னா தான் வெளியில் வரும். மறுபடியும் க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை எடுத்த மாதிரியே வச்சிடுங்க. ரொம்ப சுண்ணாம்பு தண்ணி, அதனால ரொம்ப சுண்ணாம்பாக வந்திருக்கு. பாருங்கள், பிளேட்டை உங்களுக்கு காட்டுறேன். நெக்ஸ்ட்டு இதையும் கழட்டிடலாம். இதில் வந்து பட்டனு ஊக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து இந்த இடத்துல தான் தங்கிடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு, ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது. உள்ளுக்கும் ரொம்ப அழுக்கு இருக்குது. பாருங்கள், திறந்து தான் அந்த தண்ணியில் எவ்வளோ சுண்ணாம்பு பாருங்கள் அடைப்பு இருந்திருக்குன்னு. நெக்ஸ்ட்டு பின் சைடு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். பின் சைடு இதை ஓப்பன் பண்ணும்போது தண்ணி வர அந்த டேப்பை க்ளோஸ் பண்ணிடணும், இல்லைன்னா அந்த பைப்பில் ரொம்ப தண்ணி வரும். பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது உள்ளுக்கு ப்ளூ கலரில் ஒரு சின்ன மூடி இருக்குது பாருங்கள், ரொம்ப குட்டியாக இருக்கும். அதுலேயும் சுண்ணாம்பு தங்கியிருக்கும். அந்த கார்னர்லலாம் நிறையா சுண்ணாம்பு ஓடு மாதிரி இருக்கும். எங்கள் இதில் இப்போ இல்லை. இதுலேயும் கொஞ்சம் அழுக்கெல்லாம் தங்கியிருக்கும். இதையும் எடுத்து நீங்கள் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்த நல்லா தொடச்சிடுங்க. இந்த மாதிரி 3 மாதத்துக்கு ஒரு டைம் கழுவுனீங்க க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் வாஷிங் மிஷின் லைஃப் லாங் வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கழுவிடணும். கழுவிட்டு மறுபடியும் செட் பண்ணிவிடுங்க. உடனே அந்த தண்ணி வர டேப்பையும் ஓப்பன் பண்ணிவிடுங்க. நான் ஒரு டைம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது ஆஃப் பண்ணிவிட்டேன். மறுபடியும் நான் தண்ணி வர பைப்பை ஓப்பன் பண்ணாத விட்டுட்டேன். மிஷின் போடும்போது ஆஃப் ஆகிடும். 2-3 டைம் அது மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் தான் பார்த்தா தண்ணி வர அந்த பைப்பு க்ளோஸில் இருந்தது. அதனால் இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு உடனே தண்ணி வர பைப்பை ஓப்பன் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் வந்து 1 ஸ்பூன் சர்ஃப் எக்ஸல் பவுடரும் வினிகரும் ஊற்றிருக்கேன். நான் வினிகர் ஊற்றினாவே எந்த கரையாக இருந்தாலும் நல்லா க்ளீன் ஆகிடும். வினிகரும் சர்ஃப் எக்ஸலும் போட்டு தான் நான் இப்போ வந்து இதெல்லாம் தேய்ச்சி க்ளீன் பண்ணுறேன். பாருங்கள், இதில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ரொம்ப அழுக்காகவும் இருந்தது, ஒரே பேட் ஸ்மெல்லாகவும் இருந்தது. பாருங்கள், கீழே அழுக்கு பாருங்கள், கீழே படுது. அவ்வளோ அழுக்கு இருந்துச்சு. இதில் சுண்ணாம்பு தண்ணி இருக்கிற இடத்துலலாம் ரொம்ப மிஷின் கரையாயிடும். அப்போ இந்த மாதிரி வினிகர் யூஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா நல்லா க்ளீனாகவும் ஆகிடுங்க. பாருங்கள், அந்த சுண்ணாம்பு கார்னரில் எவ்வளோ இருக்குன்னு ப்ரஷ்ஷால் தேய்ச்சோம், உடனே க்ளீன் ஆகிடுச்சு. பாருங்கள், சுண்ணாம்பு அப்படியே க்ளீன் ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பழைய ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம் எல்லாத்தையும் அழுக்கலாம். மிஷின் வாங்கின புதுசில் அந்த செட் பண்ண வந்த அண்ணாட்ட கேட்டோம், என்னென்ன யூஸ் பண்ணால் ரொம்ப யூஸு மிஷினுக்கு, பவுடர் யூஸ் பண்ணலாமா லிக்யூடு யூஸ் பண்ணலாமான்னு கேட்டேன். லிக்யூடு போட்டாதாம்மா நல்லது, தண்ணியோட தண்ணியாக நல்லா கலந்துடும், துணியும் நல்லா துவைக்கும். பவுட்ரு போட்டிங்கன்னா கரையங்காட்டுமே ஒரு சில டைமு வந்து அந்த ஓட்டை வழியாக கீழே போயிடும். அதனால் லிக்யூடு யூஸ் பண்ணால் தான் ரொம்ப நல்லது அப்படின்னாங்க. அதனால் நாங்கள் பவுட்ரு வாங்கினதை ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் லிக்யூட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு உங்களுக்கே தெரியுது. பாருங்கள், இவ்வளோ அழுக்கு இருந்தது.
நல்லா ஒரு வெள்ளை துணி வச்சு உள்ளுக்கெலாம் நல்லா தொடச்சிடுங்க. வினிகரை தொட்டு தான் நான் துடைக்கிறேன் மிஷினை. வெள்ளை துணியை லைட்டாக வினிகரில் நனைச்சிட்டு வாஷிங் மிஷின் ஃபுல்லாகவே லைட்டாக நான் தொடச்சிட்டேன். பாருங்கள், எல்லாம் நல்லா கழுவுனது எவ்வளோ புதுசு போல் இருக்குன்னு செட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு இதை தொடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு உள்ளுக்கு இருக்குதுன்னு. நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு இதையும் செட் பண்ணிவிடுங்க. பட்டன் கொக்கிலாம் இருந்தால் இந்த ஓட்டையில் வந்து தங்கிடும். நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அதையும் பாருங்கள். நல்லா தொடச்சிட்டு மூடிடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த கார்னரில் வந்து முடி இருந்ததுன்னா இந்த கார்னரில் தங்கிடும். இந்த லப்பருக்கு கிடுக்கில் காசு காயின் இருந்தாலும் இங்கே இருக்கும். நான் 2 டைம் எடுத்திருக்கேன். காசு ட்ரெஸ்ஸில் இருந்து நம்ம துவைக்க போட்டோன்னா இந்த ஓரத்தில் வந்து தங்கிடும். ட்ரெஸ் எடுக்கும்போது எப்போதுமே அதில் தண்ணி இருக்கும். ஒரு காட்டன் துணி வச்சு எப்போதுமே தொடச்சிடணும். தண்ணி நின்றுட்டே இருந்தால் அந்த லப்பர் வேஸ்ட் ஆகிடும்னு மிஷின்கார அண்ணா சொல்லிட்டு போனாங்க. இப்போ வாங்க மிஷினை க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன ஊற்றுறேன்னு 2 ஸ்பூன் வினிகர் 2 ஸ்பூன் வினிகர் ஊற்றிட்டு மிஷினை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பேக்கிங் சோடா 1 ஸ்பூன் போட்டுட்டு 2 ஸ்பூன் நம்ம தண்ணி ஊற்றணும். பேக்கிங் சோடா போட்டால் அந்த கப்பாலே 2 கப்பு தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் நல்லா கரையும். பேக்கிங் சோடா நல்லா கரைஞ்சிச்சு பாருங்கள். இப்போ க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ உங்கள் மிஷின் க்ளீனிங்னு ஆப்ஷன் இருந்துன்னா அந்த ஆப்ஷனை வைங்க. இல்லைன்னா குயிக் 30ன்னு எனக்கு ஆப்ஷன் இருக்குது. அதில் தான் நான் எப்போதும் வச்சு க்ளீன் பண்ணுவேன். மிஷின் என்னதும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.